ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸ்னீசிங் ப்ராங்க் வீடியோ பண்ணுங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க விருப்பத்துக்காக நாங்கள் வந்து அந்த ப்ராங்க் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வீடியோ நாங்கள் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போய் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற ப்ராங்க் வீடியோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ சொன்னீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அதையும் பண்ணுவோம், அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அந்த வீடியோவை எடுத்து போட்டு தரோம். எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி. இப்படியே தும்புவ கை வச்சு தும்ப மாட்டா பைத்தியக்காரி.